ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிதனஸ்ரீ சேனல். இன்றைக்கி நம்ம நிதனஸ்ரீ சேனலில் ஃப்ரிட்ஜ் ஸ்டோர் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போது ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணதுமே இதில் வந்து நாங்கள் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா குல்ஃபி ஐஸ் வச்சுருக்கோம். குல்ஃபி ஐஸ் பண்ணோம். இதில் கொஞ்சோண்டு மட்டும் இருந்துச்சு. ஸோ அதை இந்த மாதிரி வச்சுருந்தோம். இன்னும் அது அப்படியே இருக்குது. இதோட மூடுறது எங்கே அப்படின்னா இது வந்து பிஞ்சிருச்சு அப்படியோ. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா கூலிங் கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ நான் 2ல் வச்சுருக்கேன். இந்த சின்ன 2ல் வச்சுருக்கேன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கூலிங் இருக்கும். இப்போ நான் வந்து 4ல் வைக்கிறேன் இந்த 3. இப்போ வந்து கீழே எப்போவுமே பால் இருக்கும். பட் பால் வந்து இன்னும் நாங்கள் வைக்கலை. பட் நைட்னால நாங்கள் வந்துட்டு வைக்கலை. அண்டு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இங்கே போயிடலாம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா லெமன் இருக்குது. ஆக்சுவலி நான் மோஸ்ட்லி லெமன் ஜூஸ் குடிப்போமா. ஸோ இங்கே லெமன் வந்து ஈஸியாக பிக்கப் பண்ணுற மாதிரி எடுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதில் வந்து முட்டை வைக்கணும். முட்டை எங்கள்கிட்ட இப்போதைக்கு இல்லை. ஸோ அதனால் இதில் லெமன் வச்சுட்டோம். இது வந்து கத்திரிக்காய் அழுகி போயிடுச்சு. இதை தூரத்துக்கு போடணும். இது ஒரு கத்திரிக்காய். இதுமே ஒரு தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய். இது ரெண்டும் மட்டுமே தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய். இது வந்து தோட்டம். இது வந்து உள்ளே வந்துட்டு ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க, என்னென்னு தெரில. இது வந்து தோட்டத்தில் விளைஞ்ச மாம்பழம். இது வந்துட்டு என்னன்னு தெரியலை. இது வந்து தக்காளி. அண்ட் இது வந்துட்டு தேங்காய் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கேபேஜ். இங்கே வந்து ப்ரோமக்ரேனட். அப்புறம் வந்து அப்படியே கீழ் ஃப்ளோருக்கு போனோன்னா கருவேப்பிலை, அப்புறம் மாங்காய் ஊறுகாய், அப்புறம் இதில் என்னமோ வச்சுருக்காங்க. ஏதோ எள்ளு மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா முருங்கை இலை இருக்குது இதில் இந்த கவருக்குள்ளே. இதில் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி வச்சுருக்காங்க. அண்டு கீழே பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே ஏதோ ஒரு உருண்டை மாதிரி இருக்குது. ஆனால் இந்த உருண்டை சாப்பிட்டா சத்துன்னு சொல்கிறாங்க. இது வந்து எலுமிச்சை ஊறுகாய். அப்புறம் வந்து இது வச்சுருக்கோம். இதில் வந்து என்னென்னா கொத்தமல்லியோட இது உரத்துக்கு வச்சுருக்கோம். நாங்கள் போடணும். என்னன்னு தெரில. அந்த கொத்தமல்லி காம்பை மட்டும் வச்சுருக்கோம். எதுக்குன்னு தெரில. உரத்துக்கா செடிகளுக்கு உரத்துக்கான்னு தெரில. ஒரு நிமிஷம். அப்புறம் இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வடை வச்சுருக்காங்க. இது வந்து ஈஸியாக பிக்கப் பண்ணுற மாதிரி. இது வந்து மோஸ்ட்லி கருவேப்பிலை அப்படின்னா கொஞ்சம் இது குனிஞ்சு எடுக்கிற ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் இங்கே வைப்போம். யூஸ் இல்லாதது கொஞ்சம் நாங்கள் எப்போவுமே எடுக்கிறதெல்லாம் நாங்கள் வந்து இது மேலே இந்த 3, 4லேயும் வைப்போம். எப்போமாவது எடுப்பதெல்லாம் இந்த கீழ் ஃப்ளோரில் வைப்போம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தயிர். அண்டு இது வந்து நெய்க்கு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தோன்னா நெய்க்கு தான் ஆக்சுவலி எல்லாத்தையுமே நெய்க்கு தான் ஆக்சுவலி எல்லாமே வைப்பாங்க. இது வந்து நேற்றுள்ள பிரியாணி. இது வந்து மிளகாய். அப்புறம் இதுக்குள்ளே வந்து இது இருக்குது. நேற்றுள்ளன்னா என்னமோ வச்சுருக்காங்க. இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியலை. நேற்றுள்ள சாம்பார். நேற்றுள்ள இருக்காது. இருங்க பார்க்கலாம். இதுக்குள்ளே என்ன வச்சுருக்காங்கன்னே தெரில. கேசரியாக இருக்கும் அல்லது கேரட்டோட இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐ திங்க் கேசரி என்னமோ தெரில. வச்சிடலாம். அப்புறம் வந்துட்டு இதில் வந்து மாவு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய். இது வந்து இந்த நெய்க்காக தான் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு உள்ள துவையல். அப்படியே பார்த்தோம்னா இதில் வந்துட்டு வெங்காயம் வச்சுருக்காங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நேற்று இது காலையில் வந்து டிஃபனுக்கு வந்துட்டு இட்லிக்கு வந்து இப்போ இது வச்சாங்க ஒரு குழம்பு. அந்த குழம்பாக இருக்கும். நைட்டுக்கு வந்து சட்னி. அடுத்த கீழ் ஃப்ளோர் பார்த்தோம் அப்படின்னா கேபேஜ். நேற்றுக்கு முந்தானேற்று உள்ள கேபேஜ் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் பட்டாணி. இதுவும் நேற்று தான். ஏன்னா
சாரி ஆமாம் இது நேற்று தான். ஏன்னா இந்த இது பேர் என்ன பிரியாணி பண்ணுறதுக்கு கொஞ்சம் தேவை எங்களுக்கு. ஸோ பட்டாணி வந்து இதில் வச்சுருக்காங்க. இதுலேன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னு தெரியலை, வடை மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியலை. இதுமேட்டு முருங்கை இலை தான். அண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி. அப்படியே கீழ் ஃப்ளோரில் எல்லாருமே கீழ் ஃப்ளோரில் வந்துட்டு என்ன வைப்பாங்கன்னா வெஜிடபிள்ஸ் தான். இங்கே வந்து லெமன், அப்புறம் தக்காளி, பீட்ரூட், அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க சமைக்கிறதுக்காக. எல்லாருமே இங்கே வெஜிடபிள் ஃப்ரெஷ் அந்த மாதிரி வெஜிடபிளுக்கு தான் ஆக்சுவலி இதை எல்லாருமே எடுப்பாங்க. ஸோ அவ்வளோதான், இவ்வளோ ஃப்ரிட்ஜ் ஸ்டோரே. இதில் எப்பவும் பால் இருக்கும், பட் இப்போ இல்லை. நேற்றுலாம் கூட இருந்துச்சு. அவ்வளோதான் எங்கள் ஃப்ரிட்ஜ் ஸ்டோர். ஓகேவா. அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நேற்று பண்ண ஐஸ்கிரீமோட மோல்டு. ஓகேவா. ஸோ இந்த இதெல்லாம் நல்லா குல்ஃபி நல்லா வந்துருச்சு. அண்டு கொஞ்சம் மிச்சம் இருந்ததுனால நான் வந்து இதில் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் இன்னும் கட்டி ஆகணும். ஓகேவா. ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. எல்லாத்துக்கும் பாய், டாடா.